Hey guys, எல்லாருக்கும் good morning. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா current situation of Madhavaram Milk Colony. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த புயல் போயிட்டு இருக்கறனால சுத்தமா கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. லைக் ரொம்ப மணி நேரமா கரண்ட் இல்ல. இப்போதைக்கு யூபிஎஸ்ல ஓடிட்டு இருக்கேன் நான். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி லைட் போட்டு வச்சிருக்கேன். இல்லனா இது கூட போட்டுருக்க மாட்டேன். வெளிய அந்த அளவுக்கு காத்து ப்ளஸ் மழை பெய்யுது. சரி எங்கயாவது போயிட்டு நம்ம எப்படி இருக்கு சிச்சுவேஷன் பார்க்கலாம்னு பார்த்தா டோரோட திறக்க முடியல. அந்த அளவுக்கு காத்து இருக்குது. மெயின் கேட்லாம் வந்து இரும்பு டோர் தான். தள்ளினா திருப்பி காற்று நம்மளுக்கு வெளியே உள்ளே தள்ளுது. லைட்டாக கொஞ்சம் ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். கார் எடுத்துகிட்டு போகலாமான்னு பார்த்தா ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. கொஞ்சம் பேர் வந்து சொன்னாங்க தண்ணி வந்துலாம் தேங்கி நிற்கிது, ரொம்ப டேஞ்சர்ப்பா, மரம்லாம் வேறு சரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் எங்கேயே போகாதீங்க வீட்டில் இருங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் வீட்டை சுற்றி மட்டும் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ஷார்ட்ஸை மட்டும் பாருங்கள் எவ்வளோ சிவியராக இருக்குது இந்த காற்று ப்ளஸ் மழைன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மழை குறைஞ்சிருக்கு. ஸ்டார்டிங்கில் தாறுமாறாக இருந்துச்சு. அந்த 4 o'clock அப்போலாம் வந்து ஹெவி ரெயின். சுத்தமாக என்ன சொல்கிறது, வீடியோ அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு. ஃபேனு கீழே எதுவுமே ஓடல, ப்ளஸ் கரண்ட்டும் இல்லைல்ல. அப்போவே அந்த நிலமைனா இப்போ நார்மல் சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. வின்டர் இஸ் கம்மிங்கிற மாதிரி தான். பயங்கரமான கிளைமேட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குன்ற ஷார்ட்ஸ் பார்ப்போம். சரி வாங்க போகலாம். தற்போதைய நிலவரம் மெயின் மாதவரம் மில்க் காலனி. தாறுமாறான காற்று ப்ளஸ் மழை. பயங்கரமாக இருக்குது சிச்சுவேஷன். கேட்டை தள்ளுது, நிற்க முடியல. பயங்கரமாக காத்தடிக்குது. கரண்ட் சப்ளை கட் பண்ணிட்டாங்க. எல்லோரும் கிறிஸ்மஸ் வந்துருக்கோம். இப்போ வந்து சும்மா அப்படி வெளியே காற்று வாங்க வந்துருக்கோம். எங்கேயும் வெளியெல்லாம் போகக்கூடாது. அதனால் வந்து வீட்டிலே இருக்கிறோம். மழைன்றது நிற்காமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சிச்சுவேஷனும் வந்து ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ரொம்ப பயங்கரமாக மழை பெய்யுது. இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடுச்சு. அதான் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறேன். ஃபஸ்ட்டு காற்றுக்கு டோர் கூட திறக்க முடியல, அவ்வளோ காற்று அடிச்சுது. இப்போ அடிக்குது காற்று. ஆனால் நல்லா இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல கரண்ட் வர்றதுக்கு. இப்போதைக்கு இந்த காற்று வச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இன்வெர்ட்டர் இருக்குது, இன்வெர்ட்டர் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம்.